ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிக்விஷனோட பர்கலர் பார்க்க போறோம். நம்ம யூவிஷன் எலக்ட்ரானிக்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஹிக்விஷனோட டைரக்ட் டைப் வச்சுட்டு நம்ம ஹிக்விஷன் ப்ராடக்ட்ஸ் நம்ம சேல் பண்ணிருக்கோம். ஸோ பர்கர் அலார்ம்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட்ஸா ஹிக்விஷன் இருக்கு. ஸோ பர்கர் அலார்ம்ல பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட் வந்து எங்ககிட்ட பிரைசிங் ஆஃபர் பிரைசிங் பார்த்தீங்கன்னா 15,000 rupees நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பேக்கேஜ்ல அதாவது இந்த அன்பாக்சிங் கண்டென்ட்ஸ் என்னென்ன வரும்னா ஒரு மெயின் பேனல் வரும். இதை நம்ம ஹூட்டர்னு சொல்லுவோம். இது வந்து பிஏஆர் சென்சார் அதாவது மோஷன் சென்சார் சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு வந்து டோர் சென்சார் சொல்லுவோம். இது வந்து கீ ஃபாப்னு சொல்லுவோம். ஸோ இந்த 4 இது உங்களுக்கு ஒரு பேக்கேஜ்ல வரும். ஸோ இது வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ண, இது வந்து த்ரூ அவுட் வயர்லெஸ் தான். இதுக்கு வயர் எதுவுமே நீங்க போட தேவையில்லை. இது ஜஸ்ட் வயர்லெஸ் இன்ஸ்டலேஷன் தான். இது வந்து ஒரு மினி பேக்கேஜ் கரெக்டா இருக்கும். இது போக நீங்க சென்சார்ஸ் ஆட் ஆன் பண்ண முடியும் கேட்டீங்கன்னா நீங்க வந்து அப் டு 32 சென்சார்ஸ் இதுல வந்து ஆட் பண்ணலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு 3 சென்சார் தான் இருக்கு. 1, 2, 3 இது மாதிரி நீங்க என்ன சென்சார் வேணாலும் நீங்க ஆட் பண்ணலாம். நிறைய டிஃப்ரெண்ட் சென்சார் இருக்கு. உதாரணத்துக்கு ஸ்மோக் டிடெக்டர் சென்சார் இருக்கு, கிளாஸ் லீக்கிங் சென்சார் இருக்கு, கிளாஸ் பிரேக்கிங் சென்சார் இருக்கு, வைப்ரேஷன் சென்சார் இருக்கு. அது மாதிரி நிறைய சென்சார்ஸ் இருக்கு. என்ன சென்சார்ஸ் வேணாலும் நம்ம ஆட் ஆன் பண்ணலாம். ஸோ இந்த பேக்கேஜ் 15,000 rupeesல இந்த 4 போர்ஷன் மட்டும் தான் வரும். ஸோ இதோட ஒர்க்கிங் ஃபங்க்ஷன் பார்க்கலாம். இந்த ஹூட்டர் வந்து உங்களோட மெயின் லிவிங் ரூம் ஒரு மெயின் ஹால் எங்கேயாவது நீங்க மாட்டி வச்சிருப்பீங்க. ஸோ அங்க இருந்து உங்களோட மெயின் டோர் இருக்குன்னா வச்சுங்க, அதுக்கு வந்து இந்த கிட் நீங்க மாட்டுவீங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோர் சென்சார். இது வந்து உங்க டோர்லயும் இது உங்க நிலக்கல் அதாவது வாசக்கால்லையும் நம்ம இந்த இடத்தையும் வச்சிருவோம். இது ரெண்டுமே கான்டாக்ட் ஆயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்க லாக்கர் ரூம், உங்க வீட்டுல எங்க வேல்யூபிள்ஸ் வச்சிருக்கீங்க லாக்கர் ரூம் அது மாதிரி ஏதாவது ஒரு ரூம் இருக்கும்போது அந்த ரூம்ல இந்த மோஷன் மாட்டிட்டு போவீங்க. இன்கேஸ் நீங்க வீட்டு விட்டு வெளியூருக்கு போறீங்க, அவுட்டர் ஸ்டேஷன் போறீங்கன்னா இது மாதிரி ரிமோட் இருக்கும். சோ நீங்க வந்து வீடெல்லாம் லாக் பண்ணிட்ட அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த ரிமோட் கண்ட்ரோல் எடுத்துட்டு நீங்க போயிட்டு வெளியே லாக்னு பட்டன் இருக்கும். இந்த லாக்னு அமுக்கினீங்கன்னா லாக் ஆகும். ஸோ எப்படி லாக் ஆகுதுன்னா இந்த சென்சார் இது வந்து ஒரு இது உங்க நில வாசக்கால்ல வச்சிருவோம். இன்னொரு இது வந்து உங்க டோர்ல பிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த ரெண்டும் கான்டாக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்னன்னா லாக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லாக்னா ஆட்டோமேட்டிக் லாக் கிடையாது, சென்சார் ரெண்டுமே டச் ஆயிட்டு இருக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த மோஷன் சென்சாரும் ஆக்டிவேட் ஆயிடும். இன்கேஸ் நீங்க இந்த லாக் பட்டன் அமுக்கிட்ட அப்புறமா யாராவது உங்க டோரை நல்லா பிடிச்சி ஷேக் பண்ணாலோ உடைக்க ட்ரை பண்ணாலோ உடனே இந்த ஹூட்டர்ல வந்து அலாரம் அடிக்கும். சரி, அவங்க உங்க டோரை உடைக்காம வேற ஏதாவது சோறு உடைச்சோ இல்லாட்டி வேற ஏதாவது வழியில உள்ள போனாலும் நேரம் எங்க போவாங்க, உங்க லாக்கர் ரூம் பீரோ நீங்க எங்க வேல்யூபிள்ஸ் வச்சிருக்கீங்களோ அந்த ரூமுக்கு தான் போவாங்க. அது மாதிரி ரூமுக்கு போகும்போது இந்த மோஷன் டிடெக்டர் சென்சார் என்ன ஆகும்னா உங்களுக்கு அலாரம் அடிக்கும். இன்கேஸ் அவங்க டோர் வழியா வராம வேற ஏதாவது வழியா வந்தா கூட மெயினான ரூம்குள்ள போகும்போது இது மோஷன் டிடெக்ஷன் மூவ்மெண்ட் ஆனாலே உடனே என்ன பண்ணணும்னா நேரம் இந்த ஹூட்டருக்கு வந்து அலாரம் ட்ரிகர் பண்ணிடும். இந்த ஹூட்டர்ல வந்து நல்ல சவுண்ட், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 70 dBல வந்து அலாரம் சவுண்ட் அடிக்கும். இந்த அலாரம் சவுண்ட் கேட்ட உடனே எந்த திருடன்னு பார்க்க மாட்டான். அவன் அங்க இருந்து மூவ் பார்க்க தான் அவன் வந்து பார்ப்பான் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க மொபைல் ஆப்லயும் சரி, நீங்க எத்தனை ஒரு 8 யூசர்ஸ் வரைக்கும் நீங்க மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாராவது ஏதாவது டோர் இல்லாட்டி யாராவது பிரேக் பண்ணாங்கன்னா நேரம் மொபைல் ஆப்ல நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி உங்களுக்கு காலும் வரும். உள்ளக்க நம்ம இதுக்குள்ளேயே நம்ம சிம் கார்டு போட்டுக்கலாம், இல்லாட்டி இது வைஃபைல கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். பண்ணீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு கால்ஸும் வரும். சோ அது மூலமா உங்க வீட்டுல வந்து இன்ட்ரூடர் வந்திருக்காங்க நீங்க தெரிஞ்சு பக்கத்துல வீட்டுக்காரங்க இல்ல பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனையும் நீங்க இன்ஃபார்ம் பண்ணி திருட்டே ஸ்டாப் பண்ண முடியும். திருட்ட ஸ்டாப் பண்ணக்கூடிய இது பர்கர் அலாரம் தான் இருக்கு. சோ இது நீங்க வாங்கணும்னா நம்ம யூவிஷன் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டீலர்ஸ் நம்பர் வெப்சைட்லயே இருக்கு, அவங்ககிட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா.